ஹாய் ஹலோ வணக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது Pedia தமிழ். நான் உங்கள் சோழராஜன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா இந்த சமூகத்தில் ரொம்பவே ஊன்றி போன ஒரு விஷயந்தான். என்னன்னு பார்த்திங்கன்னா மூட நம்பிக்கைகளில் பல மூட நம்பிக்கைகள் வேரூன்றி போயிருக்குது நம்ம இந்திய கலாச்சாரத்தில். அதுவும் தமிழ்நாடு பார்த்திங்கன்னா முற்போக்கான சிந்தனைகள் கொண்ட பலர் இந்த தமிழ்நாட்டில் உதித்தவங்க, பிறந்தவங்க, அவங்களுடைய வழிகாட்டுதல்னால பல பேருடைய மூட நம்பிக்கைகள் மாற்றப்பட்டிருக்கு. இருந்தால் கூட அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமாக பல சம்பவங்கள், அருவருக்கத்தக்க சில சம்பவங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவர்கள் அந்த மூட நம்பிக்கையை விட்டு வெளியில் வர்றதாக இல்லை. சரி, இது தமிழ்நாட்டில். ஆனால் வட இந்தியாவில் மூட நம்பிக்கைகளுக்கே ஊறி போனவர்கள் பல பேருங்க. அவர்கள் எப்படி சொல்கிறது, இறை நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, மூட நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, அதீதமான தீவிரம் காட்டுகிறவர்கள். அதனால தான் அங்கே பார்த்திங்கன்னா சில அமைப்புகளுக்கே பார்த்திங்கன்னா ரொம்பவே அந்த மத சார்ந்த ஒரு அமைப்பாக இருக்கும். அதே போல் வளைகுடா நாடுகளில் அந்த பக்கம் சில நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அவங்களுடைய தீவிரவாதிகள் அந்த மதத்தை, ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த அமைப்புகள் தீவிரவாத அமைப்புகளாக உருவெடுத்திருக்குது. இந்த மதங்களை சார்ந்த நபர்கள் தான் இந்த தீவிரவாதங்களையும் மூட நம்பிக்கைகளையும் உருவாக்குகிறவர்களாக இருக்கிறாங்க. அதாவது மதங்கள் மனிதர்களை நல்வழிப்படுத்துறதுக்கு தான் இருக்கணும். ஆனால் இந்த மதங்களை பயன்படுத்தி பலர் ஆதாயம் சம்பாதிக்கிற நோக்கத்தில் தான் சமீப காலங்களில் போயிட்டுருக்குது. பல ஆண்டுகளில் இந்த மாதிரியான குற்ற செயல்கள். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா இந்த நிர்வாண பூஜைகள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இது மேலே நம்பிக்கை வச்சு செய்கிறாங்க. அந்த மாந்திரிக குறிப்புகளில் இந்த நிர்வாண பூஜையும் ஒன்றா இருக்குது. ஆனால் இதை அங்கீகரிக்கலை. இந்திய அரசாங்கம் இதை அங்கீகரிக்கலை. இதை இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்கலை. இதுக்கெல்லாம் தடை விதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் மக்களுடைய நம்பிக்கையின் காரணமாக திருட்டுத்தனமாக அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாக செயல்படுத்திகிட்ருக்காங்க. இதை பற்றி யாராவது தகவல் கொடுத்து அரசாங்கத்துக்கு தகவல் கொடுத்து இந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுத்தால், அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் ஃபைல் பண்ணால் நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் இதை ஊர் மக்களே சேர்ந்து செய்கிறதுனால யாரும் தகவல் கொடுக்கறதுக்கும் கேஸ் கொடுக்கறதுக்கும் ஆள் இல்லாததுனால இதை சட்டப்படியாக பல நேரங்களில் அரசாங்கத்தால் அவர்களை தண்டிக்க முடியாமல் போயிடுது. அந்த மாதிரி தாங்க இப்போ சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்குது. போன ஞாயிற்றுக்கிழமை இந்த மத்திய பிரதேஷ் மாநிலத்தில், மத்திய பிரதேஷ் மாநிலம், மகாராஷ்டிரா, ஒரிசா, அந்த மாதிரி வட இந்தியாக்களில் தான் இந்த மாதிரி சம்பவங்கள் அதிகமாக நடக்குது. தமிழ்நாட்டில் கண்ணுக்கு தெரியாமல் நடக்குது. அங்கே கண்ணுக்கு தெரிஞ்சே நடக்குது. ஊர் மக்களே சேர்ந்து செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த மத்திய பிரதேஷில் தாமோன்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்தில் பனியான்னு சொல்லி ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப வறட்சியாக இருக்குதுங்க. சில ஆண்டுகளாக கொரோனா வேறு வந்துடுச்சு, வேலைக்கு போகல, பண கஷ்டம், வருமானம் இல்லை. இதன் காரணமாக இந்தியா முழுசுக்குமே உலக நாடுகளே பல நாடுகள் பாதித்து இருந்தால் கூட இந்தியாவில் அதில் தாக்கம் அதிகமாக தான் இருந்துச்சு. அதே சமயத்தில் குறிப்பிட்டு சொல்கிற சில மாநிலங்கள் ரொம்பவே பாதிப்பு அடைஞ்சது. தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு நம்ம மக்கள் சமாளிச்சுக்கிட்டாங்க. ஆனால் சில ஏற்கனவே வறட்சி அதிகமாக இருக்கிற மாநிலங்களில் ரொம்பவே இதை தாங்க முடியாத சூழ்நிலைகள். ஏன்னா அங்கெல்லாம் அதிகமான வறட்சி, வறுமை அதிகம்னு சொல்லி தான் அங்கே இருக்கிற மக்கள்லாம் பல பேர் தமிழகத்தை, தென்னிந்தியாவை, அதிலும் குறிப்பாக தமிழகத்தை நோக்கி படையெடுத்து இங்கே வேலை பார்த்துட்ருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சென்னையாக இருக்கட்டும், நம்ம இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பல முக்கியமான மாவட்டங்களில் கூட பார்த்திங்கன்னா கூலி தொழிலாளர்களாக பல வட இந்திய மக்கள் பணியாற்றுறாங்க. குடும்பத்தோடையும் குடும்பம் இல்லாமலும் தங்கி மாத கணக்கில் பணியாற்றவர்கள் இருக்கிறாங்க. இது காரணம் என்னென்னா, நம்ம ஊர் எவ்வளவோ தேவலாம் அப்படின்றது தான். வந்தாரை வாழவைக்கும் சென்னைன்னு சொல்லலாம், வந்தாரை வாழவைக்கும் தமிழகம். இதுபோல் யார் இருந்தாலும் இந்த ஊரில் பழப்பு நடத்திக்கலாம். பானிபூரி கடை நடத்துகிறவங்க எல்லோரும் வட இந்தியர்களாக தான் இருக்கிறான். இதுபோல் பல உதவிக்கரம் நீட்டும் மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது.
இங்கே ஓரளவுக்கு முற்போக்கு சிந்தனையும் ஓரளவு சொன்னால் புரிஞ்சுக்கிற தன்மையும் உண்டு. இதுலேயும் சில புல்லுருவிகளாக சிலர் ஆதாயம் சம்பாதிக்கிறதுக்காக சில சாமியார்கள் நிர்வாண பூஜைகளை வந்து செய்யலாம், இது வரும் அது வரும்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பல பேர் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்க, நாம் பார்க்க வந்த விஷயம் மத்திய பிரதேஷ் மாவட்டத்தில் நடந்த இந்த சம்பவம் தான். அந்த கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வறட்சி ஏற்பட்டதுனால அந்த மக்களுக்கெல்லாம் ஒரு அறிவுபூர்வமான ஒரு யோசனை வந்திருக்கு. என்னென்னா, நம்ம வந்து ஏன் பெண் பிள்ளைகளை வந்து நிர்வாணமாக நிற்க வச்சு பூஜை செய்யக்கூடாது, அப்படி செஞ்சாக்கா மழை வரும் அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு ரூமரை கிளப்பி விட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாட்களாக அந்த மக்கள் மனதில் இருக்கிற நம்பிக்கை, சரி செய்யலாம். இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அந்த பெண்களே ரொம்ப முன் வந்து செய்கிறாங்க. அந்த ஊர் பெண்களே ஒரு 6 சிறுமிகளை வந்து நிர்வாணமாக அந்த கிராம பாதை தெருக்களில் நடக்க விடுறாங்க. நடந்துக்கிட்டு இந்த மற்ற பெண்கள்லாம் வந்து டான்ஸ் போடுறாங்க. அதாவது கும்மி அடிச்சுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு கோலாட்டம் போட்டுக்கிட்டு அப்படியே சுற்றி அவங்க ஊர் பாணியில் நடனம் ஆடிக்கிட்டு அப்படியே அந்த தெருவை சுற்றி வராங்க. கையில் அந்த பெண்கள் கையில் ஒரு மரக்குச்சை கொடுத்துட்றாங்க. ஆளுக்கு ஒரு குச்சை கொடுத்து அதில் தவளைகளை கட்டி வச்சுருக்குறாங்க. எந்த மாதிரியான ஒரு அருவருக்கத்தக்க ஒரு செயலை செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். அதாவது மந்திரவாதிகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஏமாத்துக்காரர்கள் பெண்களை நிர்வாண பூஜை செய்கிறான். அவன் கூட ஒரு இடத்துல உட்கார வச்சு தான் செய்கிறான், ஒரு அப்படின்னு நம்பிக்கை வர மாதிரியே செய்கிறான். ஆனால் இந்த ஊரே சேர்ந்து ஒரு அடிமுட்டாள்தனமான ஒரு வேலையை செய்கிறாங்க பாருங்கள். சுற்றி வர வச்சுருக்குறாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சு முன்கூட்டியே அந்த ஊர் காவல் நிலையத்தில் இருக்கிறவங்க போய் இதெல்லாம் செய்யாதீங்க, சட்டத்துக்கு புறம்பானதுன்னு சொல்லியும் கேட்கல. எனக்கு என்ன, நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற மாதிரி ஊரே சேர்ந்து செஞ்சால் என்ன பண்ணுவாங்க, செஞ்சாங்க. இதை வந்து 2 பேர் வீடியோ எடுத்துட்டான். வீடியோ வந்து அந்த பெண்கள் நிர்வாணமாக நடந்து வருவதே வீடியோ எடுத்து சமூக வலைத்தளத்தில் போட்டான். இன்னொன்று வந்து அந்த கூட இருந்த பெண்கள்கிட்ட பேட்டி காண்றான். அவங்க வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி மழை பெய்யறதுக்காக நாங்கள் செய்கிறோம், கண்டிப்பாக மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதையும் வீடியோ எடுத்து 2 வீடியோ பதிவுகளாக சமூக வலைத்தளங்களில் போட்டான். இது வைரலாகி பரவிட்டுருக்குது இப்போ. அதுக்கப்புறம் இதன் மூலியமாக காவல்துறை வந்து அந்த ஊரில் வந்து பார்த்து விசாரித்தா யாரும் வந்து கேஸ் கொடுக்காத போது யார் மேலே நடவடிக்கை எடுக்கிறது, இது அவர்களே பார்த்து திருந்தினா தான் உண்டு. அந்த மக்களே வந்து இந்த மாதிரி மூட நம்பிக்கையிலேருந்து நம்ம விழிப்புணர்வை மட்டும்தான் அவங்களுக்கு கொடுக்க முடியும், அவங்களே திருந்தினா தான் உண்டுன்ற மாதிரி அந்த காவல்துறை சொல்லியிருக்கு. இதுக்கு நடுவில் மனித உரிமைகள் கழகமும் மனித உரிமைகள் ஆணையமும் அந்த குழந்தைகள் நல அமைப்பும் சேர்ந்து நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க. அந்த உள்ளூர் கலெக்டருக்கு, தாமோ மாவட்ட கலெக்டருக்கு வந்து நோட்டீஸ் அமைச்சிருக்கிறாங்க. இதை எப்படி நீங்கள் அனுமதிச்சிங்க அப்படின்னு சொல்லி. அதன் அடிப்படையில் இப்போ இவங்க வந்து நடவடிக்கை மேற்கொண்டுட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் இது அங்கே மட்டும்தான் நடக்கலைங்க, வட இந்தியாவில் பல இடங்களில் நடந்திருக்குது. அதே போல் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் இதாவது சின்ன பிள்ளைங்கள ஊரே கூடி நிர்வாணப்படுத்தினாங்க. ஒரு கல்யாணம் ஆன பெண்ணு, 24 வயது பெண்ணை எப்படி பாருங்கள், அந்த வீட்டுக்காரனுடைய நண்பர்கள் 2 பேர் சேர்ந்து ஒரு மந்திரவாதிகிட்ட கூப்பிட்டு போயிட்டு உனக்கு நிறைய பணம் கிடைக்கணும்னா நிர்வாண பூஜை பண்ணுன்னு அந்த முட்டுக்கட்ட அறிவாளி பெண் வந்து பாருங்கள், அப்படியா பணம் கிடைக்கும்னா என்ன வேணாலும் பண்ணலாமான்ற மாதிரி உடனடியாக அந்த பூஜைக்கு வந்து ஒத்துக்கிட்டு இரவு நேரத்தில் வந்து நிர்வாண பூஜையை பண்ணி இது அதோடு பண்ணது இல்லாமல் அடிக்கடி தொல்லை செய்ய ஆரம்பிச்சிட்டான் அந்த மந்திரவாதி. இதுக்கப்புறம் தான் புத்தி தெளிஞ்சு நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான்னு சொல்லி போலீஸில் போய் சொல்லி அதுக்கப்புறம் அவனை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மந்திரவாதி பேர் வந்து போண்டு பாபான்னு பேர். அங்கே இருக்கிறவங்களாம் இப்படி தான் பேர் இருக்கும். அது மாதிரி அவன் வந்து இந்த மாதிரி செஞ்சுருக்கிறான். இப்போ இதை வந்து ஒரு வயது முதிர்ந்த, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்ணாக இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மூளை சலவை செய்யப்பட்டு இப்படி செய்யும்போது, ஏமாறும் போது இந்த மாதிரி சிறுவர்களை வந்து ஊர் மக்களே சேர்ந்து செய்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்குது? இப்படி தான் வந்து மூட நம்பிக்கை வந்து அதிகமாக வேரூன்றி போய் பலரை வந்து மழை பெய்யாததுக்கு
மழை பெய்யும், இப்படி செஞ்சால் மழை பெஞ்சிரும் அப்படின்னு தவறுதலான ஒரு புரிதல். இதே போல் சினிமாக்களில் காமிக்கிறது, நிர்வாணமாக விளக்கு எடுத்துக்கிட்டு கிராமத்தை சுற்றி வந்தால் மழை வந்துடும் அப்படின்னு சொல்லி. இது போல் மூட நம்பிக்கைகளை அடிப்படையாக வச்சு இந்த மாதிரி திரைப்படங்களோ இல்லைன்னா தொடர்களோ இதன் மூலிமா சொல்கிறதுனால இன்னும் கொஞ்சம் அந்த மூட நம்பிக்கை வலுதான் சேர்க்க முடியுதே தவிர, அதை வலு இழுக்கிற விதமாக இந்த திரைப்படங்கள் இதெல்லாம் சரியில்லை அப்படின்னு எடுத்து சொன்னால் தானே அவங்களுடைய ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வேண்டி இப்படியெல்லாம் எடுத்துட்றாங்க. இது ஏற்கனவே மூட நம்பிக்கை வேரூன்றி போயிருக்கிற மக்கள் மனசில் இது இன்னமும் சேர்ந்து அழுத்தமாக ஆணி போல் பதிஞ்சு போகுதுங்க. இதுவும் ஒரு காரணம். இது போல் மூட நம்பிக்கைகள் உங்கள் ஊர்கள்லேயும் நிறைய இடங்களில் நடந்திருக்கலாம் உங்களுக்கு தெரிஞ்சு. அதுபோல் உங்களுக்கு இது மூட நம்பிக்கைன்னு தெரிந்தால், இது மாதிரி எங்கேயாவது நடந்தால், நம்மளுடைய சமூகத்துக்கு எதிரான ஒரு விஷயம், சிறுவர்களுக்கு எதிரான ஒரு விஷயம், பெண்களுக்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் உடனடியாக போய் எதுக்கும் கவலைப்படாமல் நம்ம ரிப்போர்ட் பண்ணணும், மீடியாவில் வெளிப்படுத்தணும். அப்போ தான் மற்றவர்களுக்கு இதனால் ஏற்படுகிற பாதிப்பை தவிர்க்க முடியும். உங்களால் முடிந்த உதவி, நம்மால் முடிந்த ஒரு உதவி. இதுபோல் நிறைய செய்திகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில செய்தி நம் கண்ணில் பட்ட ஒரு சில விஷயங்கள், காதில் கேட்ட ஒரு சில விஷயங்களை வச்சு தான் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறோம். மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், விழிப்புணர்வோடு இருக்கட்டும். மேலும் இதுபோல் பல பதிவுகளை நம்ம சேனலில் காண நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.